இந்த வீடியோவில் நம்ம டெஸ்க்டாப் சிபியூவில் ப்ராசஸர் ஃபேனை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம wasteagm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் ஃபேனே தான். ஸோ கூலர் இருக்குது, அது கீழே பார்த்தீங்கன்னா தான் ப்ராசஸர் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வரது எல்லாமே இந்த போர்டு தான் வரும், இந்த மாடலில் தான் வரும். ஸோ இப்போ லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே ஸோ போர்டு சின்னதாகவே ஆகிடுச்சு, இப்படி தான் வருது. ஸோ எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்துப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 4 பட்டன்ஸ் தான். ஸோ சுற்றி இருக்கிற 4 பட்டன்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது 1, ஸோ 2, ஸோ இது ஒரு 3, 4. ஸோ இதை வந்து இந்த நம்பர் லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற டேரெக்ஷன் படி, ஸோ உங்களுக்கு இப்போ கிளியராக தெரியும், டேரெக்ஷன் இங்கேயே ஷோ பண்ணியிருப்பாங்க பாருங்கள், இப்படி. ஸோ இப்படி வந்து நம்ம ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டேரெக்ஷனில் ஸோ எல்லாமே அந்த டேரெக்ஷனை வந்து ரொட்டேட் பண்ணிங்க. ஸோ ரொட்டேட் பண்ணிட்டோம். ரொட்டேட் பண்ணிட்டு அப்போடா ஸோ மேலே வந்து இழுங்க. ஸோ மேலே வந்து நம்ம எடுக்கிறோம், லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஓகே, 4 இடத்துலையுமே லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள், ஏன்னா உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது பிளாஸ்டிக் தான், இரும்பு இல்லை, அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் தான் இருக்குது. ஸோ இந்த லாக்கையும் நம்ம ரிலீஸ் பண்ணுறோன்னா ப்ராசஸரை பார்க்கலாம். ஸோ ப்ராசஸர் இது. ஸோ லாக்கை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம எப்படி ப்ராசஸர் ரிமூவ் பண்ணுறதும் பார்த்துட்டோம். ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா ஈச்சிங் பேஸ்ட்டும் அப்ளை பண்ணுவோம். ஸோ ஈச்சிங் பேஸ்ட்டும் அப்ளை பண்ணிட்டு பாருங்கள். ஸோ எப்படி வந்து ஒரு ப்ராசஸர் ஃபேனை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். நம்ம ப்ராசஸர் ஃபேனை வந்து அசம்பிளும் பண்ணுறோம். ஸோ அசம்பிள் பண்ண சொல்ல ஸோ ஹோல்ஸை நல்லா பார்த்துங்க. ஸோ அசம்பிள் பண்ண சொல்ல இந்த 4 ஹோல்ஸ்லையும் பார்த்துங்க, 4 ஹோல்ஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ கரெக்டாக 4 ஹோல்ஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம 4 ஹோல்ஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு புஷ் பண்ண வேண்டியது தான். ஸோ பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ரொட்டேட் பண்ணணும். ஸோ அந்த பிளாஸ்டிக் வந்து ரொட்டேட் பண்ணிடணும். ஸோ இவ்வளோ தான் ஒரு ப்ராசஸர் ஃபேனை வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறது டிஸ்அசம்பிள் பார்த்தோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.